Hi guys, welcome to Shortsfeed. Last video le Panasonic microwave வாங்குனேன் அப்படினு சொல்லிட்டு வீடியோ ஷார்ட்ஸா போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்லயே எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குனேன் எல்லாமே டீடைல்டா இருக்கு. மேல இருக்கிற ஐகார்ட்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்கிறேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. Panasonicல NN-CT65MM இந்த மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். இதுல நம்ம கன்வென்ஷன், கிரில், மைக்ரோவேவ் ஓவன் மூணு மோடுமே யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் கலர் தான் வாங்கியிருக்கேன். இதோட கெப்பாசிட்டி 27L, கன்வென்ஷன் 100 to 200 டிகிரி செல்சியஸ், கிரில் 1350 வால்ட், மைக்ரோவேவ் 900 வால்ட். சில்வர் கலர் தான் வாங்கியிருக்கோம். ரெண்டு மோடோட காம்பினேஷன்லயும் நம்ம பண்ணிக்கலாம், ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆட்டோ டீஃப்ராஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் தனியாவே கொடுத்திருக்காங்க. இதுல 101 ஆட்டோ மெனு இருக்கு. அந்த மெனுவை கிளிக் பண்ணி நம்மளுக்கு வேண்டிய டிஷ்ஷஸை செஞ்சுக்கலாம். உள்ள இருக்கிற டர்ன் டேபிளோட சைஸ் 315 இருக்கு. குவிக் 30 அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க 30 செகண்ட்ஸ்க்காக. பிளஸ் ஆட் டைமும் கொடுத்திருக்காங்க. சைல்ட் லாக்குக்கு தனியாவே ஒரு பட்டன் இருக்கு. ஃபார் ஹெல்த்தி மெனு அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு. இந்த பட்டனை யூஸ் பண்ணி நம்ம ஏர் ஃப்ரையிங் மெனுஸ் பண்ணிக்கலாம். ஆயிலே இல்லாம சூப்பரா நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணிக்கலாம். அரபிக் பிரெட், ஃப்ரைடு சிக்கன், இந்த மாதிரி ரெசிபீஸுக்கு ஏர் ஃப்ரையிங் மெனு ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பரா வரும். ரீபேக் பட்டனை யூஸ் பண்ணி நம்ம பிரெட் மெனுஸ் எல்லாமே ரீபேக் பண்ணிக்கலாம். டெசர்ட் அண்ட் கேக் மெனு யூஸ் பண்ணி கேக், பிஸ்கெட்ஸ், டெசர்ட்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம இதுல நம்ம ஆட்டோ ரீஹீட், ஹெல்தி மெனு, மெயின் டிஷ், சைட் டிஷ், சைட் டிஷ்ல கிரேவி அண்ட் ட்ரை ரெண்டு ஆப்ஷன்ஸுமே இருக்கு. சூப் அண்ட் ஸ்நாக்ஸ், தந்தூரி அண்ட் கிரில், ஜப்பானீஸ் டிஷ்ஷஸ், கேக்ஸ், டெசர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சூப்பரா நமக்கு வேண்டிய ஃபுட் ஐட்டம்ஸை சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவ் ஓவனை அன்பாக்சிங் பண்ணிடலாம். உள்ள நமக்கு மைக்ரோவேவ் ஓவன் கூட ஹை வயர் ரேக், லோ வயர் ரேக் அப்படின்னு ரெண்டு ரேக் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் மேனுவல் கொடுத்திருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கைடு கொடுத்திருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கைடுல 101 ரெசிபீஸ் எப்படி செய்யணும் அப்படின்ற ப்ரொசீஜரை கிளியரா கொடுத்திருக்காங்க. இவங்க சொல்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே பெர்ஃபெக்டா நம்மளோட டிஷ் ரெடி ஆயிரும். சைட்ல நமக்கு டச் பேனல்ஸ் தான் இருக்கு. கன்வென்ஷன், கிரில், மைக்ரோ பவர் அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் அதோட செகண்ட்ஸ் கீழேயும் கொடுத்திருக்காங்க. நம்ம இத காம்பினேஷன்லயும் செய்யலாம். ஆட்டோ டிஃபாரஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் தனியாவே கொடுத்திருக்காங்க. டைமர் அண்ட் கிளாக் மூலமா நம்ம டைமரும் செட் பண்ணிக்கலாம். ஆட்டோ ரீஹீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் தனியா கொடுத்திருக்காங்க. ஹெல்தி மெனு அப்படின்னு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆயில் இல்லாம நம்ம ஃப்ரை பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் மெயின் டிஷ் அப்படின்ற மெனு யூஸ் பண்ணி மெயின் டிஷ்ஷஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம சைட் டிஷ் கிரேவி, சைட் டிஷ் ட்ரை, சூப், ஸ்நாக்ஸ், தந்தூரி கிரில், ஜாப்பனீஸ், டெசர்ட் அண்ட் கேக், இது எல்லாத்துக்குமே தனித்தனியா ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. டவுன் ஆரோ, அப் ஆரோ கொடுத்திருக்காங்க. 101 ஆட்டோ மெனுஸ் நம்ம அப் அண்ட் டவுன் ஆரோ யூஸ் பண்ணி நம்ம செட் பண்ணிக்கலாம், ஈஸியா இருக்கும். ஆட் டைம், குவிக் 30, ஸ்டாப், ரீசெட், ஸ்டார்ட், செட், இது எல்லாத்துக்குமே தனித்தனியா ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் முடிஞ்சக்கு அப்புறம் ஒரு பீப் சவுண்ட் கேட்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பிரஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணிக்கலாம். டிஸ்ப்ளே விண்டோல நம்ம என்ன மோட கிளிக் பண்ணிருக்கோம் அப்படின்றத ரொம்பவே கிளியரா காமிக்கும். டிஸ்ப்ளே விண்டோல நம்ம என்ன ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்றோம், ஹை வயர் ரேக்கா, லோ வயர் ரேக்கா அப்படின்றத அந்த ஆப்ஷனுக்கு தகுந்தாப்ல ஸ்பெசிஃபை பண்ணும்.
மேனுவல் புக்ல எல்லாமே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அதை ரீட் பண்ணி நம்ம மெனுஸும் பண்ணிக்கலாம். மைக்ரோவேவன்ல ஃபர்ஸ்ட் நாங்க பால் தான் ஹீட் பண்ணி குடிச்சோம். பால்ல மஞ்சத்தூள், பனங்கற்கண்டு போட்டு 1 மினிட் மட்டும் நல்லா ஹீட் பண்ணிட்டு குடிச்சோம். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. மைக்ரோவேவ் யூஸ் பண்ணி சூப்பரா ஒரு மெனுவோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் டாடா பை பை சொல்லி சைனிங் ஆஃப் ஃப்ரம் ஷ்ருத்திஸ் கிச்சன் துபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷ்ருத்திஸ் கிச்சன் துபாய் அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, HQ all.